हेलो फ्रेंड्स, वेलकम टू अवर चैनल मनकोलम। இன்னைக்கு நல்ல ஹெல்த்தியான பாரம்பரியம் மிக்க பாசிப்பயிறு தோசை எப்படி பண்றதுன்னு நாம பார்க்கலாம். பாசிப்பயிறு தோசைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பருப்பு ஊற போட்டுறலாம். நான் வந்து இந்த சைஸ் டம்ளர்ல 2 டம்ளர் பாசிப்பயிறு எடுத்துக்கேன், அத நாம ஆட் பண்ணிக்கலாம். அதே சைஸ் டம்ளர்ல 1 டம்ளர் பச்சரிசி, நீங்க இட்லி அரிசி கூட ஆட் பண்ணிக்கலாம், அதையும் நாம ஆட் பண்ணிப்போம். அவ்வளவுதான். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இதல இப்போ இது ஒரு 3 ஹவர்ஸ் நல்லா ஊறணும். ஊறினதுக்கு அப்புறம் எப்படி பண்றதுன்னு நாம பார்க்கலாம். இப்போ 3 ஹவர்ஸ் போல இருக்கு. பாசிப்பயிறு அரிசியும் நல்லா ஊறி ரெடியா இருக்கு. 10 பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சிருக்கேன். 1 துண்டு இஞ்சியை கட் பண்ணி வச்சிருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு. இப்போ இதெல்லாம் நாம மிக்ஸி ஜார்ல மாத்திரலாம். ஃபர்ஸ்ட் 10 பச்சை மிளகாய், 1 துண்டு இஞ்சி, பாசிப்பயிறு அரிசி மிக்சரை உள்ள ஆட் பண்ணிடுவோம். ஊற வச்சத அடுத்து தேவைக்கேற்ப உப்பு. இப்போ இத எல்லாதையும் நம்ம நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். அவ நம்ம நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டோம் பாருங்க. இப்போ ஒரு 6 ஹவர்ஸ் ஆயிடுது பாருங்க. மாவு நல்லா பொங்கி இருக்கு. இப்போ இத நாம mix பண்ணி விட்டுக்கலாம். நல்லா mix பண்ணியாச்சு மாவை. தோசைக்கல்ல ரெடியா இருக்கு. நம்ம தோசை வாக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். அடுப்ப சிம்லயே வச்சுக்கோங்க, பெருசா வைக்க வேண்டாம். காந்திடும் தோசை. தோசை ரெடியே எடுத்து இப்ப நம்ம திருப்பி போட்டுக்கலாம். தோசை சூப்பரா ரெடியே எடுத்து இப்ப நம்ம எடுத்துறலாம். பாருங்க எவ்வளவு மொறுமொறுன்னு தோசை வந்திருக்கு பாருங்க. எடுத்துறலாம். அத இதே மாதிரி அடுத்த தோசையை நம்ம போட்டுக்கலாம். ரெடியா எடுத்து நம்ம எடுத்துறலாம். சூப்பரா தோசை ரெடி ஆயிடுச்சு. நல்ல மொறுமொறுன்னு இருக்கு தோசை. அவ்வளவுதான். சூப்பரா ஹெல்த்தியா பாசிப்பயிறு தோசை ரெடி. இந்த பாசிப்பயிறு தோசையில நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. இத வாரத்துல ஒரு நாள் நம்ம செஞ்சு சாப்பிட்டா உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த பாசிப்பயிறு தோசைக்கு தேங்காய் சட்னி, மிளகாய் பொடி, இது வந்து அட்டகாசமான சைட் டிஷ்ஷா இருக்கும். இந்த ரெசிபியை எல்லாரும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மனக்கோலம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.